ஆனால் திடீரென்று கீழே விழுந்து விட்டேன். தரையில் விழுந்ததும் வெண்மை நிறத்தில் இருந்த நான் காகத்தின் நிறத்தை பெற்றேன். அப்போது நான் எவ்வாறு கீழே விழுந்தேன் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் குளத்தில் உள்ள தாமரைப்பூ பேச துவங்கியது. அது, அன்னப்பறவையே, எழுந்திரு, நீ ஏன் இந்த நிறத்தை பெற்றாய் என்று நான் உனக்கு கூறுகிறேன் என்று கூறியது. நானும் எழுந்து குளத்தின் நடுப்பகுதிக்கு சென்றேன். அங்கு 5 அழகான தாமரை மலர்கள் இருந்தன. அவற்றிலிருந்து ஒரு அழகான பெண் வெளியே வந்தாள். நான் அவளை வணங்கிவிட்டு என்னுடைய நிறத்திற்கான காரணத்தை கேட்டேன். அதற்கு அவள், நீ பறக்க முற்பட்ட போது என் மீது பறந்தாய். அந்த அபராதத்தின் காரணமாகவே நீ இந்த நிறம் பெற்றாய். நீ கீழே விழுந்ததை பார்த்த நான் மனமுருகி உன்னை இங்கே அழுத்தேன். நான் என் வாயை திறந்தால் அதிலிருந்து வரும் நறுமணம் 7,000 தேனீக்களை ஒரே சமயத்தில் விடுவித்து சொர்க்கத்திற்கு அனுப்பும் வல்லமை பெற்றவள். பறவைகளின் அரசனே, நான் இந்த அற்புத சக்தியை எவ்வாறு பெற்றேன் என்று உனக்கு விளக்குகிறேன். 3 ஜென்மங்களுக்கு முன்னால் நான் ஒரு பிராமண குலத்தில் சரோஜவதனா என்ற பெயருடன் பிறந்தேன். என் தந்தை எனக்கு எவ்வாறு கற்புடனும் தூய்மையுடனும் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். நானும் திருமணத்துக்கு பிறகு என் கணவருக்கு தூய்மையுடன் பணிவிடை செய்து வந்தேன். ஆனால் ஒரு நாள் ஒரு மைனாவை பார்த்த நான் என் வேலையில் கவனம் செலுத்த மறந்துவிட்டேன். இதை கவனித்த என் கணவர் அடுத்த பிறவியில் நான் மைனாவாக பிறக்க வேண்டும் என்று எனக்கு சாபமிட்டார். நானும் அடுத்த பிறவியில் மைனாவானேன். ஆனால் எனது தூய்மையும் கணவருக்கு செய்த பணிவிடையும் பலனளிக்கும் விதமாக நான் ஒரு ஆசிரமத்தில் சாதுக்களால் வளர்க்கப்பட்டேன். அங்கு ஒரு சாதுவின் மகள் என்னை கவனித்துக் கொள்வார். ஆசிரமத்தில் தினமும் காலையும் மாலையும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்தை அனைவரும் வாசிக்கும் போது நானும் கவனத்துடன் கேட்பேன். இதன் பலனாக அடுத்த பிறவியில் பத்மாவதி என்ற பெயருடன் ஒரு அப்சரஸாக சொர்க்கத்தில் பிறந்தேன். ஒரு முறை பூலோகத்திற்கு புஷ்பக விமானம் மூலமாக வந்த நான் தாமரை மலர்களின் அழகையும் பார்த்து மயங்கி குளத்தில் என்னை மறந்து விளையாட ஆரம்பித்தேன். அப்போது அங்கு வந்த துர்வாச முனிவர் என்னை நிர்வாணமாக பார்த்து விட்டார். அவருடைய சாபத்திற்கு பயந்து நான் தாமரை வடிவம் எடுத்துக்கொண்டேன். என்னுடைய கரங்கள் 2 தாமரைகளாகவும் என்னுடைய கால்கள் 2 தாமரைகளாகவும் என்னுடைய உடம்பு ஒரு தாமரையாகவும் ஆக மொத்தம் 5 தாமரை மலர்களாக நான் மாறினேன். துர்வாச முனிவர், மிகவும் பாவமிக்க பெண்ணே, நீ இந்த தாமரை வடிவிலேயே 100 வருடங்கள் இருப்பாய் என்று சாபம் அளித்து சென்றார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயம் எனக்கு நன்றாக நினைவில் உள்ளது என்று நீ என் மீது பறந்ததால் நான் சாப விமோச்சனம் பெற்றேன். ஆனால் நீ கீழே விழுந்து கருப்பாகி விட்டாய். நான் இப்போது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்தை கூறப்போகிறேன். என் வாயால் நீ அதை கேட்பாயானால் நீயும் இந்த நிலையிலிருந்து விடுபடுவாய் என்று கூறினாள். அதன் பிறகு பத்மாவதி ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்தை அன்னப்பிறவிக்கு வாசித்து முடித்த பிறகு ஒரு புஷ்பக விமானத்தில் ஏறி சென்று விட்டாள். நான் உங்களை காண கைலாயத்திற்கு வந்துவிட்டேன் என்று அன்னப்பறவை தன் கதையை கூறி முடித்தது. சிவபெருமான் கூறினார், என்னிடம் தன் கதையை கூறி முடித்த அன்னப்பறவை தன் உடலை விட்டு அடுத்த பிறவியில் திரௌபதி என்ற பிராமணராக பிறந்தார். அந்த பிராமணர் தன் சிறு வயதிலிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்தை தொடர்ந்து படித்து வந்தார். அவரின் வாயிலிருந்து யாரேனும் அவர் 10ஆம் அத்தியாயத்தை படிக்கும் போது கேட்டால் கேட்பவர் ஸ்ரீ விஷ்ணுவின் தரிசனத்தை நிச்சயம் பெறுவர். கேட்பவர் பிராமணரை கொன்ற பாவியாக இருந்தாலும் பகவான் விஷ்ணு சங்கு சக்கரத்தோடு அவருக்கு காட்சியளிப்பார். இந்த காரணத்துக்காகத்தான் நான் திரௌபதிக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று சிவபெருமான் கூறினார். எனது அன்பு பார்வதியே, ஒருவர் ஆணோ பெண்ணோ சன்னியாசியோ கிரகஸ்தரோ எந்த நிலையில் இருந்தாலும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்தை படித்து வந்தால் பகவான் விஷ்ணுவின் தரிசனம் நிச்சயம் கிட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, கோபிஜன வல்லவா கிரிவரதாரி,
जय गोपीजनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनाधीरा वनचारी जय यमुनाधीरा वनचारी जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे हरे कृष्ण प्रभु कृष्ण जी माताजी, प्रणाम माताजी. प्रणाम ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்க்கு இன்னைக்கு 10வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. 10வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 10வது அத்தியாயம். விபூதி யோகம் என்பது இதன் பெயர். பூர்ணத்தின் வைபவம், அதாவது சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரின் சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரோட முழுமையான அனுபவங்களை பத்தி சிற்காப்புல இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப கிளியரா இருக்குங்க மாதாஜி? இப்ப கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ண. ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. வர மாதாஜி. சோ இன்னைக்கு நம்ம 10வது பூதி யோகத்தை பத்தி பார்க்க போகின்றோம். சாக்ஷாத் பகவானோட முழு திறன்கள் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு கிளாஸ் போறதுக்கு முன்னாடி குரு பிரணவ மந்திரத்தை சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः.
गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे। हरे कृष्णा। ஸோ நேற்றுக்கு அத்தியாயத்துல பகவத் ஐஸ்வர்ய குணங்களை பத்தி பார்த்தோம். கிருஷ்ணரை அணுகக்கூடிய வழிகள், நவவித பக்தி துண்டை பார்த்தோம். பிரத்யேகமான பகவானிடத்தில் தூய்மையான கலப்படமற்ற எதையும் எதிர்பார்க்காத பக்தி செய்வதோட இனிமை என்ன அப்படின்றத பார்த்தோம். இன்னையோட அத்தியாயத்துல விபூதி யோகம். இதுல கிருஷ்ணர் அறியப்படாதவர், ஆனால் அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பதுதான் பகவத்கீதையோட சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணருடைய உச்ச நிலையை ஏற்றுக்கொள்ளுதல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை விவரிக்கின்றார். இதையெல்லாம் நாம இன்னையோட அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः விபூதி யோக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முதல் ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा। श्री भगवान उवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यद्देहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यया। புருஷோத்தபரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புதங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு மிக பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம நேத்தி பார்த்தோம், மிக ரகசியமான மிக உயர்ந்த ஞானத்தை கொடுத்தார். இப்ப மீண்டும் கிருஷ்ணன், பலம் பொருந்திய புதங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு மிக பிரியமான சோ இப்ப பாத்தீங்கன்னா பிரியமான நண்பன் என்றதுனால நான் இந்த சிறந்த ஞானத்தை தற்போது உனக்கு உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகின்றேன், மீண்டும் இதனை கேட்பாயாக அப்படின்றத சொல்ற. இங்க ஒரு இமேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அது பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில். இந்த கதை தெரியுமா? யாராருக்கு தெரியும்? யாருக்காவது தெரியாதா? அந்த கதை தெரியாதுன்றது மட்டும் சொல்லுங்க. எல்லாருக்கும் தெரியும்னா நம்ம இதை கடந்து போயிடலாம். ஏற்கனவே சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இந்த கதை. சோ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா உறங்கிட்டு இருப்பார். அப்ப ஆஹ் துரியோதனனும் அர்ஜுனன் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பகவான் இடத்துல அந்த மகாபாரத போருக்கு ஹெல்ப்புக்காக கேட்பாங்க. ஆனா அர்ஜுனனுடைய மனோபாவம் எப்படி இருக்கு, அந்த பக்தனுடைய மனோபாவம், பகவானுக்கு சேவை பண்றது இது. ஆனா துரியோதனுடைய மனோபாவம் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த ஒரு அந்த இமேஜ்ல நம்ம பார்க்க முடிகின்றது. இரண்டாவது மூன்றாவது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கீதா ஜெயந்தி, எல்லாரும் வாசிங்க தயவு செய்து பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பெட்டரா தெரியும் பாருங்க ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ஸ்கிரீன் கொஞ்சம் பெட்டரா தெரியும் மாதாஜி. இது போட்டு. ஹரே கிருஷ்ணா. நல்லா தெரியுது மாதாஜி. இரண்டாவது மூன்றாவது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபு. மாதாஜி வாசிக்கிட்டோம். யாரோ வாசிச்சாங்க. நமே விதுசுரகணா பிரபவம் ந மகர்ஷய அகம் ஆதிர்ஹி தேவானாம் அகம் ஆதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவது இல்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். யோமாம் அகம் அநாதிம் ச வேதி லோக மகேஸ்வரம்
அசம்மோடச மத்தேசு சர்வபாவை பிரமுச்சியதே. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனான அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து பிரபுஜி வாசிருங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இந்த இதுல வந்து பகவான் என்ன சொல்றார், தேவர்களும் ரிஷிகளும் எத்தனையோ புண்ணியவான்கள், ஆனா அவங்களால கூட பகவானை உள்ளது உள்ளபடி உணர முடியாது. பக்தர்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து மிகவும் உன்னதமாக புலப்படுவார் அப்படின்றத பாக்குறோம். அவங்க எப்படி அவங்க வந்து கிருஷ்ணரை ஃபீல் பண்றாங்க அப்படின்னாக்கா, அவரை பிறப்பற்றவர், ஆரம்பமற்றவர், எல்லா உலகங்களின் இறைவன், மனிதர்கள் அப்படிப்பட்ட குழப்பமற்றவர்கள் மட்டுமே பாவங்களிலிருந்து விடுதலை அடைய முடியும். சோ அவரை உள்ளது உள்ளபடி அவங்க உணர்றதுனால அந்த பக்தர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த துக்காலயம் அசாஸ்வதம் கிடையாது, பகவானுடைய நித்தியமான கோலோக விருந்தாவனம் அப்படின்றத பார்க்கணும். சோ அவங்க எப்ப பகவானை வந்து உண்மையாக புரிந்து கொள்கின்றார்களோ அவங்க வந்து எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைகின்றார்கள் அப்படின்னு பாக்குறோம். இங்க ஒரு இது கொடுத்திருக்குது என்ன அப்படின்னாக்கா, தேவகம்மா வயிற்றுல கிருஷ்ணர் இருக்கும்போது 33 தேவர்களும் அவரை வந்து அவருடைய பிறப்புக்காக வந்து இங்க வந்து பிரார்த்தனைகள் செய்துட்டு போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு எப்படி இருக்கான், கிருஷ்ணரை வயிற்றுல தாங்கிட்டு இருக்கும்போது ஏதோ தண்ணியில மிதக்கிற மாதிரி இருக்கான். ஏன் அப்படின்னாக்கா, அவர் வந்து அந்த அனந்த சேஷன் மேல வந்து அந்த பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கிற ரூபத்துல இருக்காரு இல்லையா, அது அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பாவம் இருக்கு அப்படின்றது வேற ஒரு ஆச்சாரியரோட தாத்பரியம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண. மஹர்ஷ்ய சப்த பூர்வே சத்காரே மனஸ்வதா மத்பாவா மனாசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜா. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் புரிந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இங்க வந்து அவரே மூலம்ன்றத வந்து நமக்கு மீண்டும் வலியுறுத்துகின்றார். சோ அவரிடத்திலிருந்து தான் அந்த புருஷ அவதாரத்தை நம்ம பார்த்தோம். சோ பிரம்மதேவர் வந்து படைக்கின்றார். சோ அனைத்தின் மூலமும் பகவான், எல்லா வாழும் உயிரினங்களும் அவரிடமிருந்து தோன்றியவை அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ வேத்தி தத்வத சோ விகல்பனே யோகனே யுஜ்யதே நாத்ர சம்சய. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ப்ரோ. ஸோ பகவானுடைய அந்த உன்னதமான விஷயத்தை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த யோக சக்தியை எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். எதையும் எதிர்பார்க்காத ஒரு பக்தி தொண்டில். ஏன்னா அது பூரணமான உண்மை. இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அவர்கிட்ட கேட்கறதுக்குன்னு எதுவும் இல்லை இல்லையா? ஸோ அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறார். 8வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். சோ இந்த அத்தியாயமே விபூதி யோகம். விபூதி யோகம்னா என்ன? அவருடைய அந்த உயர்ந்த பண்புகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ அதனால அவரை பத்தின உண்மையான ஞானத்தை இங்க நமக்கு வந்து பகவான் கொடுக்கிறார். சோ அவரே ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம். இதை நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா? அவருக்கு 2 சக்தி இருக்குன்றத முதலே சொன்னார். இந்த பிரபஞ்சத்துல தோற்றுவிக்கக்கூடிய 5 பூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் எல்லாம் சேர்ந்த ஒரு ஜட உலகம். இதையும் தாண்டி இதெல்லாம் உள்ளடக்கி நித்தியமாக, நிரந்தரமாக, என்றும் அழியாத இருக்கக்கூடிய ஆன்மீக உலகம். சோ இந்த 2 லோகத்திற்கும் மூலம் அவர்தான்.
இதெல்லாம் யாரு உணர்ந்து உண்மையான பக்தி தொண்டு பண்றாங்களோ அவங்க இந்த ஜட உலக துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறுகின்றார்கள் அப்படின்றத சொல்றாரு அவர். சோ இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள், இதை உண்மையாக பூரணமாக புரிந்து கொண்டவர்கள் பகவானிடத்தில் பக்தி தொண்டில் இதயபூர்வமாக வழிபடுகின்றனர் அப்படின்றத சொல்றார். 9வது ஸ்லோகம். மச்சித்தாமர்திட பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். சோ அந்த மாதிரியான தூய பக்தி நிலையில இருக்கவங்களுடைய சிந்தனைகள் எப்பொழுதும் பகவானை பத்தி தான் இருக்கும். இந்த பக்தர்கள் பாத்தீங்கன்னா அவரை பத்தி பேசுறதுல அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் இருக்கும். சோ அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய ஆச்சாரியர்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றார்கள். இந்த ராசலீலை நடக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா கோபியர்களும் கிருஷ்ணரோட அந்த நடனம் ஆடுறாங்க. டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பு, 5 வயது கிருஷ்ணரோட நடனம் ஆடுறாங்க. அப்ப அவங்க நினைச்சுக்குவாங்க ஒவ்வொருத்தரும், கிருஷ்ணர் ஏன் கூட தான் நடனம் ஆடுறாரு அப்படின்னு. அவங்க எப்போ அந்த மாதிரி நினைக்கிறாங்களோ, அது சின்னதா ஒரு மமதை, ஒரு அகங்காரம் இல்லையா, உடனே கிருஷ்ணர் காணாம போயிடுறார். அவர் காணாம போன உடனே ஒரு கோபியர்களும் பாத்தீங்கன்னா பித்து பிடித்தவர்கள் போல கிருஷ்ணருடைய லீலையை அவங்களுக்குள்ளேயே செய்து காட்டுறாங்க. ஒரு பூதனா வதமாக இருக்கட்டும், இல்ல எத்தனையோ அசுரர்கள் வந்தாங்க, அத்தனை அசுரர்களை அவர் எப்படி வதம் பண்ணாருன்றது அவங்களுக்குள்ளேயே அது டெமோ பண்ணி பார்த்துட்டு அதுல அவங்களுக்கு ஒரு ஆனந்தம். இது தூய பக்தர்களுடைய நிலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த தூய பக்தர்களுடைய நிலையை உணர்ந்து கொள்வது அப்படின்றது ரொம்ப கடினமான ஒன்று. ஆனா இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எப்பொழுதும் அவருடைய சிந்தனையில் மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை முழுவதும் அவருடைய பக்தி தொண்டிற்காக அர்ப்பணிக்கிறார்கள். நம்மளுடைய புரோபாதரது பார்த்தோம், 69 வயதுல மேற்கத்திய நாடுகள் போய் 2 முறை அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அதையும் மீறி போறார். அது இல்லாம எத்தனையோ கஷ்டங்கள் வருது. அவருடைய பக்தர்கள் பலவேறு நாடுகள்ல இருக்காங்க. அந்தந்த நாட்டுக்குள்ள நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ரஷ்யாவா இருக்கட்டும், இப்ப நம்மளுடைய பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும். ஆனா பாத்தீங்கன்னா உண்மையான பக்தர்கள் பகவானுடைய கம்ப்ளீட்டா அவங்க சரண்டர் ஆறாங்க, சரணடைறாங்க. அதனால அவரை பற்றி உரையாடுவதிலும் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்களுக்கு ஒரு திருப்தியும் ஆனந்தமும் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். 10வது ஸ்லோகம் மாதாஜி. 10 மாதாஜி. தேஷாம் சதத யுக்தானாம் பக்தாஜாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம்யன மாம் உபயாந்திதே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டவர்களுக்கு என்னிடம் வந்தடைந்தவருக்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ எனக்கு அன்புடன் தொண்டு செய்வது, யார் அந்த உண்மையான பக்தி தொண்டுல இருக்காங்க இல்லையா, அந்த பக்தர்களுக்கு பகவானை இடையராது வழிபடுறது கூடிய அந்த வழிவகைகளையும் பகவான் செய்து கொடுக்கிறார். நேற்று தான் நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம். அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த சின்சியரான, உண்மையான, நேர்மையான முயற்சி. அத நமக்கு எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அதை அவரு அகற்றி விடுவார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் அவரை சேர்றதுக்கு உண்டான அறிவையும் அவர் அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமா நமக்கு அனுப்புவார். இங்க அதுக்கு ஒரு உத்தமமான கதை என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, துருவ மகாராஜர் உத்தானபாதருடைய மகன், முதல் மனைவியோட மகன். அவருக்கு 2 மனைவி இருக்காங்க. அப்ப 2வது மனைவி, முதல் மனைவியோட மகன் துருவன் அவர் என்ன பண்றார், தன்னுடைய தந்தையோட அந்த தொடையில உட்கார பாக்குறார். உடனே என்ன ஆச்சு, அவங்களோட சித்தி என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய, 5 வயது குழந்தை, அந்த குழந்தைய வேகமா இழுத்து கீழே போட்டுறாங்க. போட்டுட்டு அவங்க சொல்றாங்க, நீ இந்த இடத்துல உட்காரணும் அப்படின்னாக்கா என்னுடைய வயிற்றில் நீ மகனாக பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. 5 வயது குழந்தை, அப்பா ஒண்ணுமே சொல்லல. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேரா அம்மா கிட்ட போய் அவர் கேட்கிறார். அம்மா இந்த மாதிரி ஆ, சித்தி சொல்லிட்டாங்களே, அப்பா ஒண்ணுமே சொல்லலையே, என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது அப்ப அவர் சொல்றார், இதுக்கெல்லாம் காரணத்தை நம்ம எப்படி கேட்கறது? நீ வந்து பகவானிடத்துல தான் கேட்கணும் இந்த கேள்வி எல்லாம் போது, அவரை நான் எங்க பார்க்கறதும் போது அவர் காட்டுல தவம் பண்ணி அவரை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு? வேகமா அந்த காட்டுக்கு போறார். அவர் காட்டுக்கு போகும்போது 5 வயது குழந்தை, அவருடைய மனோபாவம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, அப்பாவை விட பெரிய ராஜாவா நான் வரணும். பெரிய செல்வங்கள், நிறைய செல்வங்கள் வேணும். அவரை விட பெரிய ராஜாவா வரணும். அப்படின்ற மனோபாவத்துல காட்டுக்கு போறார். அப்ப காட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா, அந்த வழியில வந்து நாரத ரிஷி வரார். எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கிறார் துருவன் கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் அந்த மாதிரி பகவான பாக்குறதுக்காக நான் போறேன். தவம் பண்ணி அவரை பார்க்க போறேன் போது, அவரை நீ ஏற்கனவே பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் பார்த்ததில்ல. அப்ப அவர் எப்படி இருப்பார்ன்னு தெரியுமா? தெரியாது. சரி இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தவம் பண்றதெல்லாம். நீ திருப்பி போ. காட்டுல நிறைய மிருகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு. அவருக்கு வந்து இல்ல ரொம்ப உறுதியா இருக்கார். ஸ்திர பிரஜன். ரொம்ப உறுதியா இருக்கார். இல்ல நான் பகவானை பார்த்தே ஆகணும் அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு? சரி அவரை பத்தின பகவானை பத்தி அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றார். அவருடைய திருப்பாதங்கள் எப்படி இருக்கும், அவருடைய உடல் தேஜஸ் எப்படி இருக்கும், அவர் என்ன மாதிரியான ஆபரணங்கள் அணிந்திருப்பார், அவருடைய திவ்யமான ஆயுதங்கள் என்ன, அவருடைய ரூபம் எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். சோ துருவன் என்ன பண்றார்? அவருடைய குருவாக நாரத ரிஷி அவர் குருவாக ஏற்றுக்கொண்டு தவங்களை பண்றதுக்கு போயிடுறார். அப்ப ஒரு முதல் மாதம் என்ன பண்றார்? 3 நாளைக்கு ஒரு தடவை பழங்கள் எடுத்துக்கிறார். ரொம்ப கடுமையா தவம் பண்றார் துருவன். முதல் மாதம் 3 நாளுக்கு ஒரு முறை பழங்கள் எடுத்துக்கிறார். 2வது மாதம் உலர்ந்த புல் இலை அத 6 நாளுக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறார். 3வது மாதம் 9 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்கிறார். 4வது மாதம் 12 நாளுக்கு ஒரு தடவை மட்டும் காற்றை மட்டும் எடுத்துக்கொள்கிறார். 5வது மாதம் ஒரே கால்ல நகராம ஒரே இடத்துல இருக்கார். சோ அவருடைய இந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த கடும் தவத்தை பார்த்து இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா எப்பவுமே இந்திரன் அப்படின்றது ஒரு போஸ்ட், தேவர்களோட அதிபதி, அவ்வளவுதான். சோ இப்ப இவங்க யாரெல்லாம் அந்த அந்த குவாலிட்டிஸ் இருக்கோ அவங்க வந்து இந்திர பதவிக்கு வந்துருவாங்க அப்படின்ற பயம் இந்திரனுக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு? ஆஹா இப்ப துருவன் நம்மளுடைய பதவிக்கு வந்துருவான் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அவருடைய தவத்தை கலைக்கிறதுக்காக நிறைய அந்த தேவர்கள் எல்லாம் அமுச்சு வைக்கிறார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களால துருவனுடைய தவத்தை கலைக்க முடியல. பகவான் சாக்ஷாத் பகவானே வந்து துருவன் முன்னாடி நிக்கிறார். துருவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா நினைச்சு அவர் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லிட்டு ரொம்ப சின்சியரா அவர் வந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. பகவான் வந்து நின்னுமே கூட அவருக்கு தெரியல. அப்ப அவர் என்ன பண்றார்? அவருடைய பாஞ்சசன்யத்தை எடுத்து துருவனுக்கு ஆசீர்வதிக்கிறார். அப்ப அந்த ஸ்பரிசம் பட்ட உடனே துருவ மகாராஜர் வந்து கண் திறக்கிறார். திருப்பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் பகவானை பாக்குறார். பார்த்த உடனே அவருக்கு அவர் என்ன கேட்கணும்னு நினைச்சு வந்தார்? எனக்கு வந்து நிறைய செல்வங்கள், அப்பாவை விட ஒரு பெரிய அதிபதியா வரணும்னு சொல்லிட்டு தான் அவர் கேட்கணும்னு வந்திருப்பார். எப்ப பகவானை பார்த்தாரோ அவருக்கு வேற கேட்கவே அவருக்கு தோன்றவே இல்லை. இப்ப இந்த முந்தைய ஸ்லோகத்தோட நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். சோ நம்மளுடைய அந்த உண்மையான முயற்சி இருக்கும்போது அவரை வந்து அடைவதற்கான வழியையும் வந்து அவரே கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ துருவ மகாராஜன் கிட்ட அவருக்கு பகவான் கிட்ட கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் அவர் வந்து துருவனுக்கு வந்து ஆசீர்வதித்து துருவனுக்காகவே ஒரு வந்து ஒரு நட்சத்திரத்தை வந்து பகவான் உருவாக்கினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஒரு சிறந்த வைஷ்ணவராக தூய பக்தனாக வந்து துருவ மகாராஜர் என்று அழைக்கப்பட்டு அவர் நிறைய வைபவங்கள்லாம் பின்னாடி நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ தூய்மையான பக்தர்கள் பகவானிடத்தில் சின்சியராக ட்ரை பண்ணும்போது அவர் அதற்குண்டான அவரை பற்றின ஞானத்தை அடையக்கூடிய வழிகளையும் வந்து அவர் காட்டி கொடுக்கின்றார்ன்றதை பார்க்கலாம். 11வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. அகம் அஜ்ஞானஜம்த யாஷ்யாம நாஷயாம் யாத்ம பாவஸ்தோ அஜ்ஞான தீபேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் தீபத்தில் வைக்கிறேன்.
தீபத்னா அழிக்கின்றேன். ஹரே ஹரே கிருஷ்ண மகாராஜ். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தூய பக்தர்கள் இடத்துல விசேஷமான கருணையை காட்டுறதுக்காக அவங்களோட இதயத்துல இருக்கக்கூடிய பகவான் அந்த இருளை, அறியாமைன்ற அந்த இருளை ஞானம் அப்படின்ற ஒரு ஒளியால அவர் தீபத்தால ஒழிக்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். பரீட்சித் மகாராஜர் அந்த ஞானத்தை அடைவதற்காகத்தான் சுகதேவ கோஸ்வாமி இடத்துல வந்து பாகவதத்தை வந்து கேட்கிறார், ஸ்ரீமத் பாகவதத்தை. கபிலதேவர் பகவானுக்கும் சாட்சாத் பகவானே கபில தேவராக தேவகூதிக்கும் கர்தம முனிவருக்கும் வந்து மகனாக பிறக்கின்றார். சோ கபில தேவர் வந்து பாத்தீங்கன்னா தேவகூதிக்கு வந்து அந்த ஞானத்தை அளிக்கின்றார். சாங்கிய தத்துவம், பரம உண்மை, ஆத்ம ஞானத்தை அளிக்கின்றார். சோ நம்மளுடைய அறியாமைன்றது வந்து இருளுக்கு ஒப்பாக கூறப்பட்டிருக்குது. அந்த ஞானம் என்பது ஒளிக்கு. சோ அந்த ஞானத்தை எப்படி கேட்கணும் அப்படின்னாக்கா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை ஆன்மீக குருவிடத்திலிருந்து நாம கேட்கணும். ஏன்னா அவங்க சாஸ்திரத்துல சொல்லதுபடி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகின்றார்கள்ன்றதை நம்ம பார்க்கிறோம். 12, 13வது ஸ்லோகம். மாதாஜி யாரோ ட்ரை பண்ணீங்க, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा हरे कृष्णा अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर् नारदस्तदा असितो தேவலோ வியாசக ஸ்வயம் சைவ பிரவிசமே. அர்ஜுனன் கூறினார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், புறப்பெற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ அர்ஜுனன் சொல்றாங்க இங்க, இப்ப பகவான் எப்படிப்பட்டவர்ன்றத அவரு உண்மையாக உணர்ந்து விட்டார். அதை திருப்பி அவருடைய அவர் முன்பு வந்து பாத்தீங்கன்னா அது சொல்றாரு. அதே சமயத்துல அவர் ஒரு முகஸ்துதியாக நினைச்சிடக்கூடாது பகவான்ன்றதுனால, இது நான் மட்டுமல்ல, எனக்கு முந்தி இருந்த நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் அது போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் வந்து இதை உறுதி செய்திருக்கின்றார்கள். நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடமும் நீங்க தான், நீங்க மிகவும் தூய்மையானவர், நித்தியமானவர், திவ்யமானவர் அப்படின்றதெல்லாம் இங்க வந்து அர்ஜுனன் வந்து பகவானுடைய அந்த விபூதி குணங்களை அவரும் அக்னாலேஜ் பண்றார். 14, 15 ஸ்லோகம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வமேதத்ருதம் மன்யே ஜன்மாம் வதசி கேசவ நகிதே பகவன் வியக்திம் விதுர்தேவான தானவா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கித்துவத்தை அறிய முடியாது. ஸ்வயம் ஏவத்மனாத்மானம் வேதத்தத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேச தேவதேவ ஜகத் பகதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இங்க வந்து கிருஷ்ணருடைய அந்த விபூதி யோகத்தை வந்து அர்ஜுனன் சொல்றார். நீங்க வந்து அறியப்பட ரொம்ப கடினம் உங்களை அறிந்து கொள்வது. உமது அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை முழுவதுமாக அறிவேர் அப்படின்றார். சோ அனைத்து தேவர்களுக்கும் தேவர் அவரே, அவரே வந்து ஆதி மூலம்ன்றதெல்லாம் அவரு இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 17, 18வது ஸ்லோகம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதாஜி வாசிங்க. ராதா மாதாஜி. சுமித்ரா மாதாஜி வாசிங்க. எல்லாரும் வாசிங்க ஒண்ணு இன்னைக்கு. அதம் வித்யாம் அகம் யோகிம் துவாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ஷபாவேஷு சிந்தையோ அஷி பகவன் மயா. கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் மாதாஜி. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? விஸ்தரண மனோயோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய திருப்திதிர்ஹி ஸ்ருணவதோ நாஸ்தி மே அமிர்தம். ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ உன்னத யோகியான கிருஷ்ணரே இப்ப வந்து பகவான் வேற என்னென்ன ரூபத்துல வழிபட முடியும் அப்படின்றத அர்ஜுனன் கேட்கிறார். ஓகே, நீங்க தான் பரபிரம்மம், எல்லா அனைத்திற்கும் மூலம். அப்ப உங்களை நான் வேற என்னென்ன ரூபத்துல வழிபட முடியும்? வேற எப்படி எல்லாம் உங்களை, நீங்க தான் எல்லாத்துலயும் வியாபித்து இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களை நான் எப்படி எல்லாம் நான் வந்து வணங்க முடியும் அப்படின்றத கேட்கிறார். உங்களை பத்தி, அதை பத்தி நான் கேட்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஏன்னா பகவானுடைய திருநாமத்தை கேட்கும்போது சரி, அவருடைய லீலைகள் குணங்கள் வந்து நமக்கு திகட்டவே திகட்டாது. அதனால அதை பத்தி நான் கேட்க ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதனாலதான் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா புரோபாதர் வந்து மகாமந்திர உச்சாடனம் சொல்றாரு. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அப்ப வந்து ஒரு பக்தர் சொல்றார், ஏன் நம்ம இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றார், நீங்க வேணா உங்களோட பேரை வந்து சொல்லி பாருங்க, அதுல ஏதாவது இனிமை இருக்கா, இல்ல எவ்வளவு நேரம் தான் உங்களோட பேரை சொல்லிட்டே இருக்க முடியும். ஆனா பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்ணும்போது அதுல ஒரு திகட்டல் இருக்காது. அது ஒரு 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 விதமான இனிமையை கொடுக்கும். எவ்வளவு நம்ம மனப்பூர்வமாக அதை சொல்றோமோ அப்ப அதுல அந்த ரசத்தில் வந்து லயித்திருப்போம் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க வந்து பகவானுடைய அவருடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கும் போது அது நமக்கு திகட்டவே திகட்டாது, மாறாக அது நமக்கு ஒரு இனிமையை தரும் அப்படின்றத பாக்குறோம். 19வது ஸ்லோகம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப கிருஷ்ணர் வந்து தான் எங்கெல்லாம் வியாபித்திருக்கேன் அப்படின்றத வந்து சொல்றார். வாசிங்க மாதாஜி பிரபுஜி 19வது ஸ்லோகம். சுதா மாதாஜி வாசிங்க, ஆள் கொண்டு வாசிங்க மாதாஜி. வாசிங்க. இன்னைக்கு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கொடுத்த நாள் பகவத்கீதையை வாசிங்க. அட்லீஸ்ட் ஒன்னொன்னாவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுதா மாதாஜி, ஸ்ரீஜா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே தமிழ் அவ்வளவா கிருஷ்ணா. படிக்க வராது, அது தப்பு வந்துரும் பயத்துலதான் படிக்காம இருக்கேன். மாதாஜி ட்ரை பண்ணுங்க, பரவாயில்ல. படிங்க, ட்ரை பண்ணுங்க மாதாஜி, ஒண்ணு மட்டும் படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச கந்ததே கதயிஷ்யாமி திவ்ய ஹயாதம விபூதய பிரதான்யத குருஸ்வர நாஸ்தியந்தோ விஸ்தாரஸ்யமே. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா அழகா வாசிச்சீங்க. நல்லா வாசிச்சீங்க. ஆமா. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்றாரு அவருடைய அவதாரங்கள் எல்லையற்றது. எப்படி வந்து கடல்ல இருக்கக்கூடிய அலைகளை நம்மளால எண்ணி பார்க்க முடியாதோ அது போல பகவானுடைய அவதாரங்கள் எல்லையற்றது. அவரே எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கின்றார். அதனால அர்ஜுனன் கிட்ட அவர் சொல்றார், அப்படியாகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை உனக்கு கூறுகின்றேன், சில முக்கியமானது மட்டும்தான் நான் உனக்கு கூறுகின்றேன் அப்படின்னு சொல்றார். பார்க்கலாம் அவர் என்னென்ன இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு. சோ 21வது ஸ்லோகத்துல இருந்து 38வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் அவர் வியாபித்திருக்கார் அப்படின்றத பத்தி நமக்கு சொல்றார். 12 ஆதித்யாஸ்களில் பகவான் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சூரியன், வானில் ஒளிரக்கூடியவற்றில் சூரியனாக இருக்கின்றார். மருத்துக்களில் மரீசியாக இருக்கின்றார். அதாவது தேவலோகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த மருத்துக்களில் மரீசியாக இருக்கின்றார். மிளிரக்கூடிய நட்சத்திரங்கள்ல சந்திரனாக இருக்கின்றார். ரிக் யஜுர் சாம அதர்வன அந்த 4 வேதங்கள்ல ஹரே கிருஷ்ணா சாம வேதமாக இருக்கின்றார். தேவர்களிடத்தில் அவர் இந்திரனாக இருக்கின்றார். புலன்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மனதை மட்டும் கட்டுப்படுத்தவே முடியலையே அப்படின்னாக்கா, ஏன் அப்படின்னாக்கா அது பகவானுடைய ஸ்வரூபம். அதனால அந்த புலன்கள்ல மனமாக இருக்கின்றார். ஒரு உயிர் வாழி இருக்குன்னா அது எதற்காக வாழுது? தன்னுடைய அந்த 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 வாழ்க்கை சக்தி அதுதான் இல்லையா? சோ அந்த உயிர் சக்தி வந்து பகவான். 11 ருத்ரர்களில் சங்கரனாக இருக்கின்றார். யக்ஷ ராட்சசர்கள்ல குபேரனாக இருக்கின்றார்.
படைத்தலைவர்கள்ல சேனாதிபதியில வந்து ஸ்கந்தன் முருகனாக இருக்கின்றார். நீர்நிலைகள்ல பெருங்கடலாக இருக்கின்றார். முனிவர்களில் பிருகு முனிவராக இருக்கின்றார். அதிர்வுகளை தரக்கூடிய அந்த பிரணவ மந்திரத்தில் ஓம் எனும் பிரணவ மந்திரமாக இருக்கின்றார். யாகங்களில் ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டியது 10வது அத்தியாயம் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. யாகங்கள்ல ஜபமாக இருக்கின்றார். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது போல அசையாமல் இருக்கக்கூடியவற்றில் இமயமலையாகவும், மரங்களில் ஆலமரமாகவும், தேவ ரிஷிகளில் நாரதராகவும், தேவலோகத்துல பாடக்கூடியவர்களில் சித்திரரத்தனாகவும், சித்தர்களில் கபிலராகவும், குதிரைகளில் உச்சேஸ்ரசவாகவும், தேவலோக யானைகளில் ஐராவதமாகவும், மனிதர்களில் மன்னனாகவும், ஆயுதங்களில் வஜ்ராயுதமாகவும், பசுக்கள்ல காமதேனுவாகவும், சந்ததியை உருவாக்கக்கூடியவர்களில் மன்மதனாகவும், பாம்புகளில் வாசுகி பாம்பாகவும், தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாகவும், நீர் தெய்வங்கள்ல வருணனாகவும், நம்மளுடைய அந்த மூதாதையர்கள் இதுல ஆரியமாவாகவும், சட்டத்தை வழங்கக்கூடியவர்கள் காக்கக்கூடியவர்கள்ல யமனாகவும், தைத்திய அசுரர்களில் பிரகலாதனாகவும், அனைத்தையும் அடக்கக்கூடியவற்றில் காலமாகவும் பகவான் இருக்கின்றார். மிருகங்கள்ல சிங்கமாகவும், பறவைகளில் கருடனாகவும், சுத்திகரிக்கக்கூடிய விஷயத்தில் காற்றாகவும், ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமனாகவும், மீன்கள்ல சுறாமீனாகவும், பாயும் நதிகளில் கங்கையாகவும், எந்த தொடக்கம் முடிவு இடைப்பட்ட அனைத்தின் மூலமாகவும் பகவானே இருக்கின்றார். அந்த சயின்ஸ்ல வந்து அந்த செல்ஃப் ஐடென்டிபிகேஷன், சுய ஆன்மீக அறிவியலாகவும், தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மைக்காக தானே அவங்க தர்க்கம் பண்றாங்க, அதாகவும், எழுத்துக்களில் ஆ என்ற எழுத்தாகவும், கூட்டு சொற்களில் இரட்டை சொல்லாகவும், படைப்பவற்றில் பிரம்மாவாகவும், பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவக ஆற்றல், நுண்ணறிவு, விசுவாசம், பொறுமை, இதெல்லாம் பெண்களுக்கு உண்டான குணங்கள். அனைத்து குணங்களாகவும் பகவான் இருக்கின்றார். ஸ்தோத்திரங்கள்ல பிருகுத் சாமாவாகவும், கவிதைகளில் காயத்ரி மந்திரமாகவும், மாதங்கள்ல மார்கழி மாதமாகவும், பருவங்களில் வசந்த பருவமாகவும், ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாகவும், ஒளிர்பவற்றில் தேஜஸாகவும் பகவான் இருக்கின்றார். சோ அவர் வந்து இதை பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லயும் அவர் இருக்கார். ஒரு விஷயத்திலயும் எது மோஸ்ட் சிக்னிபிகண்டா இருக்கோ அது வந்து பகவான்றதை நம்ம இங்க புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். 39, 40வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுதா மாதாஜி வாசிங்க. சுதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசிங்க மாதாஜி இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க. நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி வாசிங்க. தவறு இருந்தா மன்னிக்கவும். 39, 40. சாபி சர்வ பூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன ந தத் அஸ்தி வினா யத் சாயான் மாயா பூதாம் சராச்சரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. 40வது ஸ்லோகம். நான்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதினாம் பரந்த பருஷ ஏஷ துத்தேஷ பிரயோக்தோ விபூதேர் விஸ்வதாரோ மயா. நல்லா வச்சுக்கிறீங்க. எதிரிகளே வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது
விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணமே. நன்றி ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. சோ இந்த அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார்? எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யக்கூடிய விதை நான் அப்படிங்கின்றார். அசையும் அசையாதவற்றில் அனைத்திலும் வந்து நான் இருக்கின்றேன். இப்ப நான் சொன்னதெல்லாம் என்னுடைய விரிவான அங்கத்தோட ஒரு உதாரணம் மட்டும்தான், சாம்பிள் மட்டும்தாங்கிறாரு. நம்ம பாக்குறோம் மகாவிஷ்ணுவிடத்தில் அந்த அண்டம் மாதிரி, அந்த கோல்டன் கலர்ல முட்டை மாதிரி எத்தனையோ அண்டங்கள் இருக்கு, எத்தனையோ அண்ட சராசரம் இருக்கு. அது ஒன்னொன்னுத்துக்குள்ளேயும் வந்து பகவான் வியாபித்திருக்கின்றார் கர்ப்பதோஷ விஷ்ணுவாக. சோ அதை எப்படி நம்மளால புரிந்து கொள்ள முடியுது இல்லையா? அதெல்லாம் வந்து நம்மளுடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது. சோ அதனால என்னுடைய பல விரிவான வைபவங்கள்ல ஒரு சில உதாரணத்தை மட்டும்தான் வந்து நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத சொல்றார். 41வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க 41. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க, வாசிக்காதவங்க. ஹரே கிருஷ்ணா. யத் யத் விபூதிமத் சத்வம் ஜீமத் ஊர்ஜிதம் ஏவாவ தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் என்னுடைய தேஜஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன பொறிதான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றார். சோ அவருடைய விபூதிகள் வந்து ரொம்ப அதிகம். ஒரு சில விஷயத்த மட்டும்தான் இங்க வந்து சொல்லியிருக்கதா சொல்றார். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அதவா பகுனைதேன கிம் ஞானதேன தவார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம் சேன ஸ்திதிதோ ஜகத். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்யாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ ஆனால் இதனை விவரமாக அறிவதோட தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். சோ அவரே வந்து அனைத்து உயிர் வாழிகள், உயிரற்ற அனைத்திலும் அவர் வியாபித்திருக்கின்றார். அதெல்லாம் பத்தி முழுசா தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு ரொம்ப பெரிய ரூபத்திலும் இருக்கிறார். அதே சமயத்துல ரொம்ப சின்ன அணுக்குள்ளேயும் இருக்கின்றார். இந்த வாமன் அவதாரம் எடுக்கும் போது எல்லா லோகத்தையுமே அளந்துட்டார். மேலுலகத்தையும் அளந்துட்டார், கீழுலகத்தையும் அளந்துட்டார். அப்ப அவர் எவ்வளவு பெரிய ரூபத்துல இருக்கார். நம்ம புலனுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதே சமயத்துல ஒரு அணுக்குள்ளரையும் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை நானே தாங்குகின்றேன் அப்படின்றத சொல்றார். சோ என்னோட அத்தியாயம் விபூதி யோகம் என்பது இதன் தலைப்பு. கிருஷ்ணர் அறியப்படாதவர், ஆனால் அனைத்திற்கும் ஆதாரமானவர். ஏன் அவர் அறியப்படாதவர் அப்படின்னாக்க, நாம வந்து இந்த 3 குணங்கள் அகப்பட்டிருக்கோம். ஆனா அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கிறதுனால அவரை புரிந்து கொள்வது நமக்கு கடினமாக இருக்கு. அதனால அவரை நம்மால அறியப்பட முடியல. அவர் நிர்குணவாதி, சுத்த சத்துவகுணத்தில் இருக்கின்றார் பகவான். விஷ்ணு தத்துவத்துல இருக்க. நாம வந்து இந்த 3 குணத்தில் அகப்பட்டிருக்கோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சம். தூய பக்தி செய்வதனால் மட்டும்தான் பகவானை அடைய முடியும். பெரிய ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் கூட பகவானை புரிந்து கொள்ள முடியாது. ஆனா இந்த பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக, இந்த கோபியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தூய பக்தி தொண்டு செய்தவர்கள். அதனால அவர்களால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடி உணர முடியும். சோ பகவான் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு அதை எடுத்துரைக்கின்றார். இதை நான் மட்டும் சொல்லல, மற்ற ரிஷிகளும் தேவர்களும் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற சொல்லிட்டு வேற என்னென்ன ரூபத்துல உங்களை வழிபடுறது அப்படின்றத கேட்க, அவரே தன்னுடைய குணங்களை வந்து இந்த கல்யாண குணங்களை, விபூதி யோகம் நம்ம பார்க்கிறோம், அவர் எடுத்துரைக்கின்றார். சோ பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார் அப்படின்றதோட இந்த தலைப்பு முடிகின்றது. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगतगुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा. மாதாஜி பிரபுஜி, யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.